அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், தீவிரமடைந்த புதிய காற்றழுத்த தாழ்வு புயல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்தெந்த மாவட்டங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை, எந்த மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். டானா புயல் நள்ளிரவு 12 மணி 20 நிமிடங்களில் புதிய புயல் கரையை கடக்க தொடங்கியதாக அறிவிக்கப்பட்டனர். அதிகாலை 3 முதல் 4 மணி வரை புயல் கரையை கடக்கும் என தற்போது இந்திய வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். புயல் கரையை கடக்கும் போது தரைக்காற்று 120 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் ஆங்காங்கே புதிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி டானா என பெயரும் சூட்டப்பட்டது. இந்த டானா புயல் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக அதிகாலை 3 முதல் 4 மணி அளவில் கரையை கடந்துள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும், பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று அவ்வப்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மழையின் தீவிரம் காரணமாக கள்ளக்குறிச்சி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் தீவிர மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு மட்டும் பள்ளிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.